उपगदा मध्यम तदान्ति स्पदान्तिकं वन्दे अगं श्रीगुरवे श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीकृष्ण पादान् सगगण ललिता श्री विशाखान् विदां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेषु गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधा वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुश्च कृपासिन्धुश्च एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमो मगावदन्त्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः नमः ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पार्थशास्त्र देशधारिणे पंचतत्वं मगं कृष्णं भक्तरूपं स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तस्फटिकं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत श्री गदाधर श्रीवासादि गौर भक्तवृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण माता जी थैंक यू सो मच थैंक यू प्रभु जी हरे कृष्ण ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय हरे कृष्णा நம்ம இப்போ வந்து 18th சாப்டர்ல துறவின் பக்குவம் முடிவு வந்து துறவின் பக்குவம் அந்த அந்த சாப்டர்ல இருக்கோம். நம்ம வந்து நேற்றைக்கு 59th ஸ்லோகம் வரைக்கும் 58 வரைக்கும் பார்த்தோம். இன்னைக்கு வந்து 59ல கண்டினியூ பண்ணலாம். ஸோ இங்க பகவான் வந்து தன்னுடைய இருப்பிடத்திற்கு கூட்டி செல்வதற்காக பக்தர்களை அழைத்து செல்வதற்காக பகவான் நமக்கு நிறைய அறிவுரைகளை வந்து அர்ஜுனன் மூலமா நமக்கு வந்து சொல்லிட்டு வராங்க பார்த்தோம். ஸோ இந்த அத்தியாயம் வந்து பகவானோட தீர்ப்பா இருக்கு, ஃபைனல் கன்க்ளூஷன். அதாவது 17 சாப்டர்ஸ் வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோமோ அதனோட கன்க்ளூஷன் தான் இந்த சாப்டர். ஸோ இங்க வந்து பகவான் கன்க்ளூட் பண்றாரு எப்படி நம்ம வந்து எப்படி பக்தி பண்ணணும்,
பகவான் தன்னோட இருப்பிடத்திற்கு வருவதற்கான அந்த ரகசியத்தை எல்லாம் டிஸ்க்ளோஸ் பண்ணியிருக்காரு இல்லையா, அதை பத்தி நம்ம இங்க கன்க்ளூட் பண்றோம். ஸோ நமக்கு எல்லாருக்கும் என்ன முடிவு அப்படின்னா, நம்ம சரணாகதி ஆகணும். பகவானை முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொண்டு பகவானிடம் சரணாகதி ஆகணும். அப்படி ஆகும்போது எப்படி ஒரு டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது நம்மளோட நோய் தீர்ந்தது இல்லையா, அதே மாதிரியே நமக்குள்ள இருக்கிற குழப்பங்கள் நீங்கி நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம், நிறைய குழப்பங்களை சந்திக்கிறோம். ஸோ அந்த நேரத்துல நம்ம எடுக்கக்கூடிய முடிவு பர்ஃபெக்டா இருக்கணும். அதுக்காகத்தான் நம்ம இங்க என்ன பண்றோம், இந்த கிருஷ்ண பக்தி, கிருஷ்ண உணர்வு பாதையில நம்ம ஆன்மீக குரு கிட்ட சரணடைஞ்சு அனுகூலமான பக்தி சேவையில ஈடுபட்டு நம்ம அவர்கிட்ட அந்த ஞானத்தை பெறுகிறோம். அறியாமைங்கிற இருளிலிருந்து இருந்து நம்மளை வெளியில கொண்டு வர்றதுக்காக தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்களிடமிருந்து அந்த ஞானத்தை பெற்று ஆசீர்வாதம் பெற்று அவருடைய கிருபையினால நம்ம பகவான் கிட்ட நெருங்கலாம். ஸோ அதுக்காக பக்தி சேவைகளை நம்ம உன்னதமான பக்தி சேவை, அதாவது தூய பக்தி தொண்டு செய்யணும். ஸோ இதெல்லாம் நம்ம இந்த சாப்டர்ல இருந்து புரிஞ்சுக்கிறோம். ஸோ அர்ஜுனனுக்கு என்ன சந்தேகம் வந்தது இந்த சாப்டர்ல, சந்நியாசம் தியாகம் இந்த ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு, நான் எப்படி செய்யணும்? சந்நியாசங்கிறது என்ன, நம்ம செய்யற செயல்களை எல்லாம் விட்டுட்டு இப்ப காட்டுக்கு ஓடிடுறேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது சந்நியாசம். அதாவது நமக்கு விதிக்கப்பட்ட கடமை என்ன இருக்கோ அதை செய்யாம நம்ம காட்டுல போய் பிராக்டிஸ் பண்றது அது இங்க பரிந்துரைக்கப்படவில்லை. அதாவது நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, தியாகம் தான் உத்தமம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பல செயல்களை செய்கிறோம், அதுல கர்மம் கிரியேட் ஆகுது இல்லையா, அந்த கர்மங்களை நம்ம செயல்களின் பலனை தியாகம் செய்யும் போது அதுல நம்ம பந்தப்படுத்தப்படுறதில்லை. ஸோ நம்ம சுயநலமா செஞ்சுட்டு இருக்கிற சேவைகள் எல்லாம் விட்டு கிருஷ்ணருக்காக சேவை செய்யணும். ஸோ அதுல பற்று இல்லாம செய்யணும். பற்றின்றி எப்படி செய்யணும், தாமரை இலையில நீர் எப்படி ஒட்டாதோ அது மாதிரி நம்ம செயல்களை செய்யணும், பக்தி தொண்டில் ஈடுபடலாம். ஸோ நம்ம செய்யற செயல்களை எல்லாம் பகவானை மையமா வச்சு செய்யணும். ஈவன் பௌதிக செயல்கள் எதுவா இருந்தாலும் நம்ம சம்பாதிக்கிறதுல நம்ம பகவானையும் அதுல ஈடுபடுத்திக்கிறோம். அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த பற்றுல இருந்து கொஞ்சம் விடுதலை கிடைக்கும். நம்ம செயல்களை செய்யறதுக்கு உடல், செய்பவர், இந்த புலன்கள், நம்மளுடைய முயற்சி, பரமாத்மா, இந்த 5 விஷயங்களும் முக்கியமா தேவைப்படுது எந்த செயலை செய்யறக்கும். ஸோ நான் மட்டும்தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அது தவறான முடிவு. பரமாத்மா அனுமதி இல்லாம நம்ம செயல்கள் முன்னாடியே போகாது. நம்ம விருப்பப்படுறதுனால எந்த விருப்பத்தையும் நிறைவேற்றுவதற்காக பகவான் நமக்கு அருள் பாவிக்கிறார். ஸோ நம்ம எல்லாம் எப்படி இயங்கிட்டு இருக்கோம், இந்த ஜட முக்குணங்கள் கீழே நம்ம இந்த பௌதிகத்துல பொம்மலாட்டம் பண்றாங்க இல்லையா, மேல பொம்மைகளை வச்சு பொம்மைகளை கயிறு கட்டி மேல இருந்து இயக்குறாங்க. மேல அவங்க இயக்குறவங்க தான் இயக்குறவங்க எப்படி இயக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பொம்மைகள் ஆடுது. ஸோ நம்ம எல்லாம் அந்த மாதிரிதான் முக்குணத்தின் பாதிப்புல மாட்டிட்டு முடிக்கிறோம். ஸோ நம்ம அதுல இருந்து வெளியில வரணும். சுத்த சத்துவ குணத்துக்கு முயற்சி செய்யணும். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த 3 குணங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு நம்ம முயற்சிகள் இருக்கணும். அது தூய பக்தி தொண்டாலதான் முடியும். சுத்த சத்துவ நிலைக்கு உயர முடியும். எல்லா உயிர்களுக்குள்ளேயும் நடுவுல நம்ம பரமாத்மாவை பார்க்கறது, எல்லா ஜீவராசிகள் மேல அன்பு பாவிக்கிறது, எதிரிகளையும் கூட நம்ம நண்பனா பார்க்கறது. ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் பரமாத்மா இருக்காங்க. ஸோ கடமையும் செய்யணும், பலன்கள்ல பட்டு வைக்க கூடாது. விருப்பு வெறுப்பு ரெண்டும் இருக்கக்கூடாது. நம்ம செயல்களை செய்யணும், அதை சாத்வீக முறைப்படி செய்யணும். ஸோ 4 வர்ணங்கள் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர்னு. ஸோ இந்த 4 குணங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அவங்கவுங்களோட குணங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த வர்ணங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த ஆசிரம முறைப்படி நம்ம கடமைகளை செய்யலாம். அதாவது பிராமணர்கள் எப்படி இருக்கணும், ஞானத்துல உயர்ந்தவங்களா இருக்கணும், பொறுமையை கடைபிடிக்கணும், தூய்மையா இருக்கணும், தவத்துல வலிமையா இருக்கணும், புலனடக்கம் இருக்கணும், மன அமைதி இருக்கணும்,
ஆன்மீக உணர்வு அந்த சிந்தனையில இருக்கிறோம். ஸோ சத்திரியர் அடுத்தது வந்து சத்திரியர் வந்து எப்படி இருக்காங்க, வீரமா இருக்கணும், மன உறுதியோட திறமையில உயர்ந்திருக்கணும், கொடை வள்ளலா இருக்கணும், தலைமை தாங்கணும், போர்ல ஈடுபடணும். இதெல்லாம் வந்து சத்திரியரோட குணம். ஸோ வைஷ்யர் என்ன பண்றாங்க, விவசாயம், பசு பாதுகாப்பு, வியாபாரம் பண்றாங்க. சூத்திரர் என்ன பண்றாங்க, எல்லாருக்கும் சேவை செய்யறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்கவுங்களுக்கு ஏற்பட்ட அந்த குணங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரிக்கப்பட்டிருக்கு. பிராமணர்கள் வந்து நம்ம இந்த சமுதாயத்தோட தலை பாகமா சொல்லப்படுது. இது வந்து சத்திரியர் வந்து கைகளாகவும், வைஷ்யர் வந்து அந்த தொடைகளாகவும், சூத்திரர் வந்து பாதங்களாகவும் நம்ம இந்த சமுதாயத்தை ஏத்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. ஸோ எதுவுமே குறைச்சி மதிப்பிட முடியாது, எல்லாமே ஒன்று கொண்டு சிறந்தது. நம்ம வந்து நமக்கு விதிக்கப்பட்ட கடமைப்படி நம்ம செயல்முறைகளை செய்கிறோம். ஸோ அர்ஜுனனுக்கு உகந்த அந்த தர்மம் என்ன, பேசிக்கலி சத்திரியன். ஸோ போர்ல ஈடுபடணும். ஸோ மீன் வந்து எங்க இருக்கணும், நீர்ல தான் இருக்கணும், தரையில இருக்கக்கூடாது. அதே மாதிரி அந்தந்த கடமைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அவங்க தர்மத்தின்படி நம்ம படி நடத்துறோம். ஸோ பிரம்ம நிலையில உயர்றதை பத்தி எல்லாம் சொன்னாங்க. அதுல இருந்து நம்ம எப்படி பக்தி சேவையில் ஈடுபட்டு முன்னாடி நம்ம முன்னேறதுன்னு பார்த்தோம். எல்லா ஜீவராசிக்குள்ளேயும் நம்ம பகவான் பரமாத்மாவா இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ முழுமையா சரணாகதி அடையும் போது நமக்கு அந்த இது பகவானுடைய இருப்பிடம் தெளிவாகும், நம்ம பகவானை தரிசிக்கவும் முடியும், நம்ம பகவான்கிட்ட க்ளோஸா இருக்கலாம். இந்த ரகசியத்தெல்லாம் சொல்லிட்டாங்க பகவான். மன்மனா பவமத் பக்தோ அந்த ஸ்லோகத்துல ரொம்ப இம்பார்ட்டண்டா என்னையே நினைச்சு எனக்கு பக்தனாகி என்னை வெளிப்படு, நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி பகவான் வந்து உறுதி கொடுக்குறாரு இங்க. அடுத்த ஸ்லோகம், சர்வதர்மான் பரித்தியஜ்ய மாமேகம் சரணம் ரஜ அகம் துவாம் சர்வ பாவேபியம் மோகஸ்யாஸ்மி மாத்துச்சய. நான் உன்னை காப்பாத்துறேன், நீ எல்லா தர்மங்களையும் விட்டு என்கிட்ட சரணடை, நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பகவான் வந்து எல்லா அஷூரன்ஸும் கொடுத்துட்டாரு இங்க. கிருஷ்ணர் வரும்போது நம்ம பாவங்கள்ல இருந்து விலகிட்டோம். சூரியன் வந்தா எப்படி இருள் போயிடுமோ அதே மாதிரி நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் விளக்கப்படுது அப்படின்னு பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. இப்ப 68th ஸ்லோகம் பார்க்கலாம். 58 சாரி 58 60. விஜய் அந்த ஸ்லோகம் போடுங்க, அப்புறம் நம்ம நேற்று விட்ட இடத்துல இருந்து போடுங்க பிரபு. 18.66 முடிச்சிருக்கோம். பிரபு ப்ளீஸ் பிரபு. அந்த ஸ்லோகத்தை போட்டுருங்க. ஸோ ஜடவாழ்வுல இருக்கிற எல்லா துன்பங்களிலிருந்து விடுபடுறதுக்கு, நம்ம அந்த உன்னத இடத்தை அடையிறதுக்கும் நமக்குள்ள இருக்கிற அந்த பரமாத்மாவை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு சரணாகதி ஆகணும். அந்த தெய்வீக அமைதியான அந்த இடம் வந்து கோலோக பிருந்தாவன், அது வந்து ரொம்ப நித்தியமா இருக்கு. எல்லா பக்தர்களும் அங்க நிரம்பி இருக்காங்க. ஸோ முழு முழு கவனமும் நம்ம அந்த பக்தியில, பகவானுக்கு சேவையிலேயே எப்பவும் ஈடுபடலாம். நம்ம டிஃபால்ட்டா வந்து பகவானின் பக்தர்கள் தான் பகவானுக்கு நித்திய தொண்டர்கள். நம்ம வழி தவறி வந்து இங்க மாட்டிட்டு முடிச்சிட்டு இருக்கோம். இந்த சிக்கல்ல, பௌதீக சிக்கல்ல துக்காலய மசாசுதம்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம வந்து தவறி வந்து மாட்டிட்டு நம்ம இங்க கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். ஷேர் பண்ணிட்டீங்களா பிரபு? படிக்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. நம்ம பகவான்கிட்ட சரணடையும் போது பகவான் நம்மளை பார்க்கிறேங்கிற, நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறத பகவான் வந்து இங்கே உறுதி கொடுத்திருக்காரு.
எனக்கு மிகவும் பிரியமான நண்பன். அதனால என்னுடைய அந்த ரகசியமான அந்த ஞானத்தை நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அந்த ரகசியத்தை வெளிப்படுத்துறாரு. அதாவது அந்த ரகசியம் அந்த பிரம்மனை பற்றி அறிவு, பரமாத்மாவை பற்றி புரிஞ்சுக்கிறது மிக மிக ரகசியமான அறிவு. மிக மிக ரகசியம் என்னது? பகவான் கிட்ட சரணடைகிறது. பகவானுக்கு பிரியமான பக்தரா இருக்கணும். நம்ம பகவானுடைய மனதுல நம்ம இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எப்பவுமே நினைச்சு எனக்கு பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாகன்றத மன்மனாபவன் பக்தர் சொல்லிட்டாரு. பகவத்கீதையோட சாரம் என்ன? கிருஷ்ணரை நினைச்சு கிருஷ்ணருக்கு பக்தராகி அவரையே வழிபட்டு அவருக்கு சரணாகதி ஆயிட்டு நம்ம பக்தியில பயிற்சி செய்யும் போது நம்ம பகவானை சென்றடையலாம். எல்லா விதமான தர்மங்களையும் தொடர்ந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாக, உன்னை எல்லா பாவ விடைகளிலிருந்து நான் விடுவிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பயப்படாத அப்படிங்கறத சர்வ தர்மான் பரித்தியஜ்ய மாமேவம் சரணபிரஜ அகம் துவாம் சர்வ பாபேத்யு மோக்ஷயிஷாமி பகவான் சரணாகதினா என்ன? நம்ம அனுகூலிய சங்கல்பம். பக்தி சேவையில ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழே எந்த செயல்களை அனுகூலமா கொடுக்கக்கூடிய பக்தி தொண்டுக்கு சாதகமான செயல்களை ஏற்றுட்டு நம்ம அந்த செயல்களை செய்யறோம். சாதகம் இல்லாததையெல்லாம் நிராகரிக்கிறோம். பகவான் பாதுகாப்பு தராருங்கிற நம்பிக்கையோட செய்யறோம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி, ஷேர் பண்ண முடியலீங்களா? ஹரே கிருஷ்ண பிரபு. பிரபு 68 பிரபு. படிக்கிறீங்களா மட்டாஜி? மட்டாஜி இன்னைக்கு எல்லாரும் ஒவ்வொரு தடவை படிச்சிடலாம். தயவு செஞ்சு படிங்க. டிரான்ஸ்லேஷன் படிச்சா கூட போதும். ப்ளீஸ் மட்டாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கும் தூய பக்தி தொண்டு உறுதிப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. இந்த ஸ்லோகத்துல பக்தர்களுக்கு இப்போ பக்தர்கள் நமக்கு முடிஞ்ச அளவுக்கு பிரச்சாரம் செய்யறோம். நமக்கு யாருக்காவது இந்த கிருஷ்ண பக்தி கொடுத்தோம் அப்படின்னா அவரை அந்த பக்தனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறத சொல்றாரு. அவங்க எங்கிட்ட திரும்பி வராங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பகவானை பத்தி பேசுறோம் இல்லையா, அதனால. ஏன்னா இது ரகசியமா இருக்கு. இது எல்லாருக்கும் ஈஸியா தெளிவா புரியவும் மாட்டேங்குது. ஏன்னா பௌதிகத்துல ரொம்ப தூரம் நம்ம பின்னாடி போயிட்டோம். ஸோ அதனால நம்ம இந்த இதுல ஃபார்வர்ட் ஆகி இதுக்கு வரும்போது நம்மளுடைய வாழ்க்கையும் நெறிமுறைப்படுத்தப்படுகிறது. இந்த உத்தம ஞானத்தை நம்ம கொடுக்கணும் வேறவங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறீங்களா மத்தாஜி? 69 உமா. சாரி. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ப்ளீஸ். न च तस्मान् मनुष्येषु कश्चित् मे प्रियकृत्तमः भविता न च मे तस्मादन्य प्रियतरो भुवि. ஹரே கிருஷ்ணா. அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். எனக்கு பிரியமான தொண்டன் அவனை விட வேற யாரும் இல்லைங்கிறத பகவான் இங்க சொல்லிட்டாரு. ஸோ ரொம்ப பிரியமானவன், அவனை விட பிரியமானவனாக வேற யாரும் ஆக முடியாதுங்கிறத எடுத்து சொல்றது. இந்த கிருஷ்ண பக்தியை எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு ஒருத்தருக்கு. இப்போ இவ்வளவு பெரிய ஆர்கனைசேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இவ்வளவு பெரிய டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டி அதுல இவ்வளவு லாங்குவேஜஸ்ல லீடர்ஸ் எல்லாம் அப்பாயிண்ட் பண்ணி அதுல எல்லா டிவோட்டிஸுக்கும் அவங்கவுங்க டைம் ஸ்லாண்டிங் அவங்கவுங்களுக்கு ஏத்த மாதிரி கொடுத்து இத்தனை பக்தி தொண்டில் எல்லாரும் கனெக்ட் ஆகிறதுக்கு நமக்கு இஸ்கான் பெங்களூர் நமக்கு ஒரு கனெக்ஷனுக்கு ஹெல்ப் பண்றாங்க. ஸோ இது ஒரு
பகவானுக்கு செய்யற சேவை. எவ்வளவு அற்புதமான சேவை இல்லைங்களா? நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான், ஜஸ்ட் அட்டன் பண்றோம், அவ்வளவுதான். இது மூலம் கனெக்ட் ஆகிறோம் உட்கார்ந்த இடத்துல இருந்து, வீட்டுல இருந்தே. முதல்ல எல்லாம் காலட்சேபம் போய் கேட்கணும், கோயில்ல போய் உட்காரணும், குளிச்சுட்டு போகணும், ப்ரிப்பேர் ஆகிட்டு எல்லாம் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. இப்ப உட்கார்ந்த இடத்துல இருந்தே நம்ம கேட்கறதுக்கு நமக்கு எளிய வழிமுறைகள் ஆன்லைன்ல வந்துருச்சு. நம்ம எல்லாரும் பக்தி செய்யறதுக்கு நமக்கு ஒரு பிளாட்ஃபார்மா இருக்கிறாங்க. இதே கோயில்ல வந்து இப்போ வந்து பகவத்கீதை காலேஜஸ் கட்டுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டே இருக்கு. ஸோ இங்க வந்து பகவத்கீதையை வந்து எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ப்ரோக்ராமா பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ பகவத்கீதை கற்று தரதுனால எல்லா நன்மைகள், நன்மைகள் என்னென்ன இருக்கு? தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுகிறது. நம்ம பக்தியில முன்னேறலாம். இப்ப நாங்க வந்து இங்க உட்கார்ந்து சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா எங்களுக்குள்ளேயும் அந்த பக்தி மறுபடியும் இம்ப்ரூவ் ஆகும். பக்தர்களோட சங்கத்துல இருக்கும்போது நமக்கு பக்தி மென்மேலும் உயர்கிறது. சோ இவங்க வந்து நிச்சயமா கிருஷ்ணர்கிட்ட போயிடுவாங்க. கிருஷ்ணருக்கு ரொம்ப பிரியமான சேவகன் ஆயிட்டாங்க. நம்ம உண்மையான ஸ்தலமே அதுதான். நம்ம ஆத்ம திருப்தி எப்போ வரும்? கிருஷ்ணருக்கு சேவை செய்யும் போதுதான் வரும். அது ஒரு தடவை அந்த டேஸ்ட பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு விட்டு மனசே இருக்காது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாரேனும் பகவத்கீதையை உள்ளது உள்ளபடி நேர்மையாக அளிக்க முயற்சி செய்வார் என்றால், பகவத்கீதை வந்து ஆசிட்டிஸ் புக்கு தான் நம்ம ரெஃபர் பண்றோம். இந்த புக்கு தான் வந்து ஸ்ட்ராங்லி ரெக்கமெண்ட் பண்ணிருக்கு ஆல் ஓவர் த வேர்ல்டு. இந்த புக்களோட சர்க்குலேஷன் தான் வந்து டாப்ல இருக்கு. ஏன்னா ஸ்ட்ராங்லி ரெக்கமெண்டட் புக்ஸ். நிறைய பேர் ஏதோ சொந்த பயனுக்காக ஏதோ பண்றாங்க. ஆனா எல்லாத்த விட நம்ம என்ன புக் ரெஃபர் பண்றோம்? ஆசிட்டிஸ். அந்த சீட பரம்பரையில வந்த அந்த ஆச்சாரியர்கள் கொடுத்த அந்த புக்கை தான் நம்ம ஃபாலோ பண்றோம். டிஸ்கவுண்ட்ல இந்த புக்கு கிடைக்குது. ஆசிட்டிஸ்னு கேட்டு வாங்கிக்கலாம். அதாவது ஸ்ரீல பிரபுபாதர் வந்து கொடுக்குற நைகள். பகவத்கீதையை உள்ளபடி நம்ம அதை வந்து அளிக்க முயற்சி செய்யறோம் வேறவங்களுக்கு. ஸோ பக்தி தொண்டில முன்னேறி அவங்க தூய பக்திகளுக்கு முன்னேற முடியும். ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை உண்மை உருவில் அளிக்க எளிதான மற்றும் பாதுகாப்பான வழி புத்தக விநியோகம். இந்த புத்தகம் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் விநியோகம் பண்ணணும். அவங்களுக்கு இந்த நாலேஜை எடுத்து கொடுக்கறதுக்கு முயற்சிகள் செய்யணும். ஸோ ஸ்ட்ராங்லி ரெக்கமெண்டட் பக்தி தொண்டு வந்து சேல்ஸ். இந்த புக்கு வந்து நம்ம பாமர மக்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி நம்மளுடைய பார்ட்டிசிபேஷன் இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையின் மாணவர்களுக்கான ஆசீர்வாதங்கள், அவங்களுக்கான ஆசீர்வாதங்கள் என்னங்கிறத இங்க பகவான் 70-71 ஸ்லோகத்துல சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறீங்களா மத்தாஜி? 70 முத்து பிரபு படிங்க. சரி, ஒரு தடவை படிங்க. இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு லாஸ்ட் டே நம்ம இப்ப level 2ல கன்க்ளூட் பண்ணிடலாம். சரி, படிக்கிறீங்களாமா? மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கிறேன். தேங்க்யூ சோ மச். இந்த மாதிரி இந்த உரையாடல் எந்த உரையாடல்? பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த இந்த உரையாடல் இல்லையா? இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா நம்ம எல்லாருமே அர்ஜுனன் மாதிரி ஒரு மயக்கத்துல வைக்கப்பட்டிருக்கோம் இந்த பௌதிக உலகில. சோ இதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா அர்ஜுனன் கேட்ட கேள்விகளை, அதுக்கான விடைகள் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கொடுக்கிற அந்த விடைகளையும் புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம். அதுல வந்து நமக்கு பக்தி தொண்டு கிடைக்குது, அறியாமையிலிருந்து விலக முடியுது, நமக்கு இந்த ஞானம் கிடைக்குது. ஸோ அவங்க வந்து கண்டிப்பா இதனோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் எவ்வளவு இடங்கள்ல எப்படியெல்லாம் இருக்கு அதை வச்சு பார்க்கும்போது மேற்கத்திய நாடுகள்ல பக்தியில கொஞ்சம் கூட முன்னேறாம ஆப்போசிட்ல இருந்தவங்க அவங்கெல்லாம் இன்னைக்கு டெடிகேட்டடா டிவோட்டிஸ் ஆகி லைஃப் டைம் சேவாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபாரினர்ஸ் வந்து ஃபாஸ்டா அட்ராக்ட் ஆயிடுறாங்க. ஸோ அவங்க எல்லாம் டெடிகேட்டடா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் வழிபட முடியுது இந்த உரையாடலை கேட்டதுக்கு அப்புறம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது படிக்கிறீங்களா? முத்து பிரபு படிங்க. 71 ஸ்லோகம் டிரான்ஸ்லேஷன். மேலும் நம்பிக்கையுடனும் பொறுமை இன்றியும் இதனை
யாரொருவன் கேட்கிறானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். சரி போட்டு தேங்க்யூ ஸோ மச். அதாவது பொறாமை இல்லாம இருக்கணும், நம்பிக்கையோட இருக்கணும். இந்த பொறாமை குணம் வந்து ரொம்ப ஆபத்தானது. அந்த பொறாமை குணத்தினாலதான் நம்ம இங்க வந்து சிக்கிட்டு இருக்கோம். சோ பகவான் மாதிரி நம்ம அனுபவிக்கணும், உரிமை கொண்டாடணும் நம்ம நினைச்ச ஒரே காரணத்துக்காக நம்ம எல்லாம் இங்கே தள்ளப்பட்டிருக்கோம். ஸோ இந்த பொறாமை குணம் நமக்குள்ள உள்ளே இருக்கும், நமக்கே தெரியாது. தவறி போய் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு வசதியா ஒரு வண்டி வாங்குறாங்க, கார் வாங்குறோம், ஏதோ ஒண்ணு பார்த்து நம்ம மனசு வந்து பொறாமப்பட்டு நம்மளும் தவறான முடிவு எடுத்துடக்கூடாது. ஸோ பொறாமையும் இருக்கக்கூடாது. அதை ஃபர்ஸ்ட் வெளியில தள்ளணும். நம்ம பொறாமையோ வெளியில தள்ளிட்டு நம்ம நம்பிக்கையோட யார் கேட்கிறோமோ அவங்க வந்து பாவ விளைவுகள்ல இருந்து விடுபட்டு புண்ணியம் செய்த வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகிறாங்க. சோ இங்க இந்த பக்தியில வரும்போதே அவங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் விளக்கப்படுதுங்கிறத இந்த இடத்துல பகவான் உறுதி பெற்ற தர்மங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அனுபவிக்கணும்னு ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கோம் இல்லையா? பட் அந்த பாவ விளைவுல இருந்து கூட விடுவிக்கிறாரு பகவான் அப்படிங்கிறத பாக்குறோம். சோ பக்தி தொண்டில உயர்ந்து வரும்போது பகவான் லோகத்துக்கே போறோம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம ஸ்ரத்தாவை நம்ம இம்ப்ரூவ் பண்றோமோ அந்த அளவுக்கு பகவான் கிட்ட க்ளோஸா இருக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ என்னென்ன வரம் கிடைக்குது இதை படிக்கிறதுனால? முருகேசன் பிரபு படிக்கிறீங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. ப்ளீஸ் பிரபு ப்ளீஸ். மாணவர்களுக்கான வரங்கள்: சாஸ்திரங்களை பயிலுதல், கிருஷ்ணரை அறிவால் வழிபடுகின்றான், சாஸ்திரங்களை கேட்டல், நம்பிக்கையுடன் பொறாமையின்றியும் இதனை கேட்கின்றவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு மங்களகரமான உயர் வேதங்களை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். அதாவது சாஸ்திரங்களை பயில்றதுனால நமக்கு என்ன ஆகுது? கிருஷ்ணர் அந்த அறிவை கொடுக்குறாரு. அந்த அறிவு வந்ததுக்கு அப்புறம் நம்ம வழிபட ஆரம்பிச்சிடும். சாஸ்திரங்களை கேட்கறதுனால என்ன ஆகுது? நம்பிக்கையும் பொறாமையும் பொறாமை இன்மையும் நம்பிக்கையும் இன்க்ரீஸ் ஆகுது. நம்பிக்கை நமக்குள்ள இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா நம்ம இப்போ லெவல் 2ல படிச்சுட்டு இருக்கோம். திரும்ப திரும்ப இதை படிக்கும் போது இதனோட நம்பிக்கை அந்த பாண்டிங் நமக்கு கிடைக்கும். ஸோ பொறாமை வந்து இருக்கக்கூடாது. பாவ விளைவுகள் இருந்து விடுபட்டோம், மங்களகரமான உயர் லோகங்களை அடைகிறோம். அது பகவான் கன்ஃபார்ம் பண்ணார் இல்லையா? நம்ம உயர் லோகங்களை அடைகிறோம். மேல் லோகம் கீழோகம் எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த மேல இருக்கிற லோகங்கள்ல நம்ம போறோம், கீழ் இருக்கிற லோகத்துக்கு போறது இல்லை. பக்திக்கு எப்போ வந்தோமோ நம்ம வந்து மேல் லோகங்களை அடைகிறோம். சாராம்சம் என்ன? பகவத்கீதை ஞானத்தினால் எப்படி நன்மை அடைவது. இன்னும் யார் படிக்கணும் பிரபு? யாராவது படிக்கிறீங்களா பிரபு? நித்யஸ்ரீ மாதாஜியும் படிச்சுட்டாங்க. விஜயலட்சுமி மாதாஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா நான் படிக்கலாங்களா? ப்ளீஸ் பிரபு ப்ளீஸ் பிரபு. கண்டினியூஸா படிங்க பிரபு. மீதி இருக்கு. தேங்க்யூ ஃபார் கிவிங் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. மாணவர்களுக்கான வரங்கள்: சாஸ்திரங்களை பயில்தல், கிருஷ்ணரை அறிவால் வழிபடுகிறான், சாஸ்திரங்களை கேட்டல், நம்பிக்கையுடனும் பொறுமையின்றியும் இதனை கேட்கின்றவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு மங்களகரமான உயர் லோகங்களை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. அதாவது பகவத்கீதையின் சாராம்சம். இந்த ஞானம் வந்து எவ்வளவு நன்மையா இருக்குங்கிறது இங்க புரிஞ்சுக்கிறோம். தூய பக்தி தொண்டு கண்டிப்பா கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும். கிருஷ்ணர்கிட்டயே போய் சேரலாம். நம்ம அந்த கோலோக பிருந்தாவனுக்கு நம்ம செல்வதற்கான வழிமுறைகள் இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம வந்து பக்தி தொண்டு மூலமா கோலோக பிருந்தாவனை அடையலாம். நம்ம அந்த லோகத்துக்கு அடையக்கூடிய ஒரே ஒரு வழி, ஒரே ஒரு மார்க்கம் பக்தி மார்க்கம் மட்டும்தான். வேற எந்த விஞ்ஞானத்தினாலையும் வேற எந்த முயற்சியினாலையும் நம்ம அங்க போகவே முடியாது. பக்தி தொண்டு மட்டும்தான் போக முடியும். நம்பிக்கை இருக்கிறவங்கனால மட்டும்தான் அங்க டிராவலே பண்ண முடியும். நம்ம வைக்க வேண்டியதெல்லாம் நம்பிக்கை ஒண்ணுதான். நம்பிக்கைங்கிறது நம்ம பௌதிகத்துல எவ்வளவு பேர்கிட்ட எல்லாம் வச்சு நம்ம நம்ப கூடாதவங்களெல்லாம் நம்பி நம்ம கஷ்டத்துல மாட்டிருக்கோம். சோ இங்க பகவானை நம்புறதுக்கு எல்லா சாஸ்திர புராணங்கள் அத்தனையிலையும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சோ இதை நம்ம வந்து
கேட்டு தெரிஞ்சு படிச்சு தெரிஞ்சு நம்ம இதை புரிஞ்சுக்கிறோம். அந்த ஸ்ரத்தாவை நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கிறோம். ஸோ அது படிக்கும்போது நம்ம பாவ விளைவுலேருந்து விடுபட்டு மேல் லோகம் சேர்ந்தோம். புண்ணியம் செய்தவர்கள் வாழ மங்களகரமான லோகங்களை அடையிறோங்கிறத இங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறீங்களா பிரபு? நெக்ஸ்ட். இது ஒரு பெரிய விஷயம். கிருஷ்ணரை வழிபட்டு அவருடைய பிரியமான சேவகனாக ஆகுங்கள். பகவத்கீதையின் செய்தியை சமூகத்தில் பரப்புங்கள். இதுதான் சமூகத்திற்கு உண்மையிலேயே மிக உயர்ந்த நன்மை தரும் சேவையாகும். ஸோ என்ன புரிஞ்சுக்கலாம் இதுல? நம்ம இப்போ எவ்வளவு பேர் நெறி தவறி நம்ம செய்யக்கூடாததெல்லாம் செஞ்சு நம்மளோட வாழ்க்கையவே தொலைச்சிட்டு இருக்காங்க. அதாவது தவறான பழக்க வழக்கங்களினால ஏதோ இருக்கு இல்லையா, அதுல எல்லாம் போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஞானம் இல்லாததுனால, அறியாமையில் இருக்கிறதுனாலதான் இந்த தவறுகளை செய்யறாங்க. ஸோ அவங்களுக்கு ஞானத்தை கொடுக்கிற ஒளியா இருக்கிற இந்த பகவத்கீதையை கொடுக்கும் போது அவங்க நேர்மையா சமுதாயத்துல இருக்க முடியுது. சமுதாயத்துல ஒருத்தர் கரெக்ஷன் ஆகும்போது என்டையர் பிரபஞ்சமும் கரெக்ட் ஆகுது. ஏன்னா அவங்கள சுத்தி இருக்கிறவங்களும் கரெக்ஷன் ஆயிடுவாங்க. ஏன் இந்த பக்தி மார்க்கத்தை மினிமம் பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்தா கூட நாங்க ட்ரை பண்றோம் அப்படின்னா, ஒருத்தர் ஒரு ஜெயபாரத் பிரபு ஒரு 10 பேர் உருவாக்கலாம். ஒரு முத்து பிரபு அந்த சரௌண்டிங்ல இருக்கிறவங்களுக்கு இந்த ஞானத்தை கொடுக்கலாம். ஒரு நம்பிக்கையோட தான் நாங்க இந்த முயற்சியை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரி எல்லாருக்குமே நன்மை பயக்கும் அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கலாம். நித்திஸ்ரீ மாதாஜி படிக்கும் போதே ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லா பிளெஸிங்கும் கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. இல்லைன்னா இந்த புக்கெல்லாம் அவ்வளவு ஈஸியா தவிர முடியாது. வச்சிருப்பாங்க, நிறைய பேர் வச்சிருப்பாங்க. பட் அவ்வளவு சீக்கிரம் இந்த ஞானத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் கம்மியா இருக்கும். அவங்க மனசுல எப்ப அந்த நம்பிக்கை வருதோ அப்பதான் அந்த தளத்துக்கு உங்களால வர முடியுது. ஸோ அந்த ஞானத்தை இன்டியூஸ் பண்ணி விடுறோம். அவங்க மனசுல ஆல்ரெடி கிருஷ்ண பக்தி உறங்கிட்டு தான் இருக்கும். நம்ம ஒரு லைட் கருவியா தான் போறோம். நம்ம எந்த சாதனையும் பண்ண தேவையில்லை. நம்ம லைட்டா இன்டியூஸ் பண்ணி விட்டோம். இது எல்லாம் பகவான் பார்த்துக்கிறாரு. சமூகத்துக்கு செய்யற மிகப்பெரிய சேவை இது. ஏன்னா நிறைய தவறான வழிகளை போறது நமக்கு நிறைய பேருக்கு தெரியும். நாட் ஒன்லி நம்ம ஹேபிட்ஸ், நம்ம என்ன பண்றோம், நம்ம பேச்சு, நடத்தை, நம்ம செயல்கள் எல்லாத்துலயும் மாற்றம் வரணும். யாரையோ தலைவரை ஏற்றுக்கிறோம், அவங்கள கடவுளா நினைச்சுக்கிட்டு செலிபிரிட்டிஸ்கெல்லாம் நம்ம உயிரையே தியாகம் பண்றோம். இதெல்லாம் தவறான முறைகள் இல்லையா? நம்ம எதை செய்யணுங்கிறத இங்க தெரிஞ்சுக்கணும். பகவானுக்காக நம்ம சேவை செய்யணும். பகவானின் நித்தி தொண்டருக்கு நம்ம இந்த ஆத்மா எப்ப திருப்தி அடையும்? பகவானுக்கு சேவை செய்யறப்ப மட்டும்தான். நம்ம தவறான முறையில தலைவர்களை ஏற்றுக்கிறதோ இல்ல யாரையோ சிபார்த்து பண்றவங்களெல்லாம் ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு சேவை செய்யறதையும் இங்க ரெக்கமெண்ட் பண்ணல. சோ நம்ம பகவானுக்கு செய்ய போது நம்ம அவரோட லோகத்தை அடையலாம். ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு. ஜெயபரத் பிரபு. தேங்க்யூ பிரபு. ருத்ராவின் மகனே, செல்வத்தை வெல்வோனே, நீ இதனை கவனமான மனதுடன் கேட்டாயா? உனது அறியாமையும் மயக்கமும் தற்போது நீங்கிவிட்டதா? தேங்க்யூ. தேங்க்யூ பிரபு. பகவான் இங்க இடத்துல கேட்கிறாரு அர்ஜுனன்ட்ட, நான் சொல்றது சொல்லிட்டேன்ப்பா, இனி உனக்கு தோன்றதை நீ பண்ணு அப்படின்ற மாதிரி அவரு கன்க்ளூஷனுக்கு வர்றாரு. நீ சொன்னதை தெளிவா கேட்டையா? உனக்கு அறியாமையும் மயக்கமும் போயிடுச்சான்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாரு. ஏன்னா நம்ம சொல்லி கொடுத்தது ரீச் ஆயிருக்கா அப்படிங்கிறது இங்க ஒரு ஆசிரியர் மாணவர்கிட்ட கேட்பாங்க இல்லையா, அது மாதிரி பகவான் கன்ஃபார்ம் பண்றாரு. அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க இவங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கங்கையில நீராடும் போது எப்படி புனிதம் கிடைக்குதோ அதே மாதிரி இதை படிக்கிறவங்களும் அதை கேட்கிறவங்களும் புனிதம் ஆயிடுறாங்க. ஸோ அவ்வளோ ஏன் இவ்வளவு மகத்துவம்? பகவான் ஸ்ரீகிருஷ்ணரே அவருடைய திருவாயால் மொழிந்த கீதை இல்லையா, அது அவ்வளவு மகத்துவமா இருக்கு. ஸோ நம்பிக்கையோட பொறாமையோட இதை படிக்கிறவங்களுக்கு எல்லா ஞானமும் வெளிப்படுகிறது அப்படின்றத இங்க புரிஞ்சுக்கலாம். ஸோ எப்படி அர்ஜுனனோட ஸ்டேஜ் எப்படி இருக்குன்றத இங்க கேள்வி கேட்டிருக்காரு. ஹரே கிருஷ்ணா. ஸோ மாணவர் புரிந்து கொண்டாரா என்று சோதித்து பார்க்கவும், தேவைப்பட்டால் மறுபடியும் சொல்லவும். அவங்களுக்குள்ள அந்த புரிதல் வரல அப்படின்னா திரும்ப அடுத்த நிலையில நம்ம அவங்கள உயர்த்துவதற்கு ட்ரை பண்றோம். இப்ப நமக்குள்ள நிறைய குழப்பங்கள் வந்திருக்கும். நான் இல்லைன்னு சொல்லல. பகவத்கீதை எடுத்த உடனே நம்ம பகவத்கீதை ஞானத்தை கொடுக்கும் போது நம்ம ரிவர்ஸ்ல ரொம்ப தூரம் போயிட்டோம். அது உள்ள போய் ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நிறைய குழப்பங்கள் வரும்.
ஆனா அந்த குழப்பங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜ்ல வந்து நமக்கு இங்க விடுபடுறதுக்காக லெவல் 1, லெவல் 2, லெவல் 3ன்னு சொல்லிட்டு நம்ம திரும்ப திரும்ப இந்த ரீப்ராசஸ் பண்றோம். ஸோ இதுல இருந்து நம்ம நிறைய புரிஞ்சுக்கலாம். நமக்குள்ள இந்த கேள்விகள் வந்துதான்னு நம்ம கடைசி தளத்துக்கு வரும்போது நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். கிருஷ்ணரை வந்து குருவாக அடைந்த அர்ஜுனன் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி இல்லையா? அதே மாதிரி பிரபுபாதரை போன்ற ஒரு குருவை அடைந்த நாம் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள். அவரை படிக்க அவரோட வாழ்க்கை வரலாறு படிக்க நமக்குள்ள அந்த அவரு எவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டிருக்காரு, எவ்வளவு எல்லாம் நமக்காக செஞ்சிருக்காரு, நம்ம கூடயே வாழ்ந்து நமக்காக இவ்வளோ நல்லது இந்த சமுதாயத்துக்கு பண்ணாரா அப்படிங்கறதெல்லாம் கேட்கும் போது நமக்கு உண்மையிலே வந்து நம்ம எல்லாம் ரொம்ப ரொம்ப லக்கியஸ்ட் பர்சன்ஸ். அவரோட டிசேபிள் மூலமாக நம்ம இந்த ஆன்மீக குருகள் மூலமாக நம்ம வந்து இந்த ஞானத்தை பெறுவதற்கான முயற்சி தான் நம்ம இப்ப பண்ணிட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணன். எல்லாருமே லக்கின்னு சொல்லிட்டாங்க. 73 படிக்கிறீங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரை குருவாக அடைந்த அர்ஜுனன் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி. ஸ்ரீல பிரபுபாதரை போன்ற ஒரு குருவை அடைந்த நாம் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள். ஹரே கிருஷ்ண. ஹரிபோல். எஸ் பிரபு. நம்ம எல்லாம் அதிர்ஷ்டசாலின்றத பார்த்துட்டோம். அடுத்தது பிரபு. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சியை அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். ஹரே போல். ஹரே போல். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் பிரபு. ஸோ அர்ஜுனன் உணர்ந்ததை எப்படி சொல்றாரு? என்னோட மயக்கம் நீங்கிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் பிரபு. மயக்கம் நீங்கிவிட்டது, நினைவை மீண்டும் பெற்று விட்டேன், எல்லா சந்தேகங்களிலிருந்து விடுபட்டு உறுதியோட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து அர்ஜுனன் கன்ஃபார்ம் பண்றாரு. நான் உங்க உபதேசங்களின்படி நான் செயல்படுகிறேன். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் பிரபு. சோ என்னோட மோகம் நீங்கி விட்டது, என் சந்தேகம் எல்லாம் போயிடுச்சு, நான் உங்களோட கட்டளை நிறைவேற்றதுக்கு தயாரா இருக்கேன்னு சொல்றாரு. சோ இந்த கிருஷ்ண உணர்வோட சாரம். எஸ். மயக்கம் நீங்கி விட்டது, நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன், எல்லா சந்தைகளிலும் விடுபட்டு உறுதியுடன் உள்ளேன், தங்களின் அதாவது கிருஷ்ணரின் உபதேசங்களின்படி செயல்படுகின்றேன். எஸ், ஹரி. சோ சந்தேகம் எல்லாம் போயிடுச்சு, உங்க கட்டளைக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உங்க வார்த்தையை கேட்பேங்கிறத வந்து கரிஷியே வசனம் தவ அப்படின்றாரு. உங்களோட வார்த்தையை நான் கேட்கிறேன் அப்படின்றாரு. சூரியன் உதயமாகும் போது இருளெல்லாம் போயிடுது இல்லையா? அதே மாதிரி பகவானுடைய இந்த ஞானத்தினால அவருக்குள்ள இருந்த அந்த அஞ்ஞானம் எல்லாம் போயிடுது. ஸோ ஒரு டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம், அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் அவரோட நோய் தூரமா போயிடுது இல்லையா? அதே மாதிரி அந்த இருள் போயிடுது, அவருக்கு அந்த ஞானம் கிடைச்சிடுது. ஹரே கிருஷ்ணா. நான் கிருஷ்ணரை சரணடைந்தேன் என்றால் அவர் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை நம்ம வளர்த்தோம். ஹரே கிருஷ்ணா. சோ பகவத்கீதையின் செய்தியை கவனத்துடன் கேட்ட பிறகு அர்ஜுனன் உறுதியாகவும் தயாராகவும் இருக்கிறார். அவர் கிருஷ்ணரின் உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன் என்று சொன்னார். நாமும் தயாரான செல்ஃப் டெஸ்ட் வச்சுக்கணும். வெரி குட். நமக்கு இவ்வளவு எவிடன்ஸ், எவ்வளவு சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லியும் நம்ம மனசு ஏற்றுக்க இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் போக போக இந்த சந்தேகங்களும் விலகிடுங்கிற உறுதியை நாங்க கொடுக்குறோம். கண்டிப்பா கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் வந்து சஞ்சயனின் உணர்வுகளை இங்க பார்க்கலாம் அடுத்த 2 ஸ்லோகத்துல. உமா மாதாஜி படிக்கிறீங்களா? அடுத்த 2-3 ஸ்லோகம் எல்லாம் நீங்க படிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் 2 மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அந்த அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகிறது. என்ன சொல்றாரு சஞ்சயன்?
சஞ்சயனுக்கு வந்து அந்த திவ்ய ஞானம், திவ்ய திருஷ்டி கொடுத்திருந்தாங்க இல்லையா? அந்த திவ்ய திருஷ்டி மூலமாக அங்கு நடக்கும் சம்பாதனைகளை கேட்கக்கூடிய வல்லமை அவருக்கு இருந்தது. அங்க நடக்கிறது அப்படியே டெலிகாஸ்ட் ஆகுது அவர் முன்னாடி. அதை அப்படியே பார்த்து நமக்கு திருதராஷ்டிர மகாராஜருக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. சோ அதை கேட்கும் போதே அவர் மயிர் பூச்செறிடும். ஏன்னா அங்க அந்த இடத்துல கிருஷ்ணர் இருக்கிறார் இல்லையா? கிருஷ்ணரை பார்த்த உடனே கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த அந்த உரையாடலை கேட்டேன். அந்த விஷயங்கள்னால மயிர் பூச்செறியுது அப்படின்றாரு. இதுதான் வந்து அந்த ஆன்மீக உணர்தல் அப்படின்றத நீங்க பார்க்கலாம். சோ வியாசரோட கருணையினால அவருக்கு அந்த திவ்ய ஞானம் கொடுக்கப்பட்டது இல்லையா? சோ இந்த ரகசிய உரையாடலை கேட்க நான் பாக்கியம் செய்வேன் அப்படின்னு நினைச்சு அவரு சஞ்சயன் வந்து ரொம்ப மனதுல, ஏன்னா அவர் ஒரு சிறந்த பக்தர். இங்க ரிவர்ஸ்ல இருக்கிறது யாரு? திருதராஷ்டிரன், துரியோதனன், இவங்கெல்லாம் இந்த பௌதிக ஆசையினால அவர் கிருஷ்ணரே நேர்ல வந்து நின்னப்ப கூட அவரு அந்த உணர்தல் இல்லை. சோ உணர்தல், பக்தி இல்லாம, பக்தி தோண்டி இல்லாம நம்ம வந்து கிருஷ்ணர் நேர்ல வந்தா கூட நம்மளால கண்டறிவது கஷ்டம். அதுக்காகத்தான் பக்தியில ஈடுபடும் போது நமக்கு பகவானை நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது இங்க தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணன். ஆன்மீக குருவோட அனுகிரகத்தினால நம்ம கிருஷ்ணரை புரிஞ்சிக்க முடியும். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் வந்து எப்படி சொன்னாரோ, சஞ்சயனுக்கு வந்து வியாசர் வந்து அந்த ஞானத்தை கொடுத்தார் இல்லையா? திவ்ய திருஷ்டி கொடுத்தார். ஹரே கிருஷ்ணன். மன்னரே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகிறேன். சஞ்சயன் மீண்டும் அதை எக்ஸ்பிளைன் பண்றாரு. அவங்களுக்கு நடந்த இந்த சம்பாதனைகளை கேட்டவுடனே புனிதமான உரையாடல், ஏன்னா பகவானுடைய உரையாடல் இல்லையா? அதை நினைச்சு பார்க்கும் போதே நான் உணர்ச்சி வசப்பட்டு இன்பம் அடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சயன் வந்து இங்க சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. மன்னரே, பகவான் கிருஷ்ணருடைய இந்த அற்புத ரூபத்தை நினைத்து நினைத்து நான் மென்மேலும் வியப்பில் மூழ்கி மீண்டும் மீண்டும் இன்பம் அடைகிறேன். இதை வெளியில சொல்லி புரிய வைக்க முடியாது. அந்த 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 ஃபீலிங் இருக்கு இல்லையா? அதாவது பகவானையே தரிசிச்சிட்டார். அவர் பகவான்கிறத ஃபுல்லாவே ரிவீல் ஆயிடுச்சு இந்த என்டையர் பகவத்கீதை ஸ்டோரி மூலமா. அப்போ தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நினைச்சு அவரு மெய் சிலிர்த்து அவர் அப்படியே ஆச்சரியத்துல ரோசத்துல இருப்பாரு. ஹரே கிருஷ்ணா. சஞ்சயின் உணர்வில் மயிர்கூச்சம் ஏற்படுது. ஹரே கிருஷ்ணா. வியாசருடைய கருணையை ஏற்றுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த அற்புதமான மற்றும் புனிதமான உரையாடலை கேட்டாரு. மீண்டும் மீண்டும் நினைச்சு அவரோட ஒவ்வொரு கடமும் சிலிர்ப்பூட்டம் இன்பம் அவருக்கு கிடைச்சது. அதாவது உயர்ந்த ஆனந்தம் அவருக்கு கிடைச்சது. கிருஷ்ணருடைய இந்த அற்புத ரூபத்தை நினைத்து வியப்பில் மூழ்கி மீண்டும் மீண்டும் இன்பம் அடைகிறேன் அப்படின்னு. ஸோ சஞ்சயன் தன்னோட உணர்தலை வந்து பட்டியலிட்டிருக்காரு. ஸோ நாமும் நம்முடைய இதை பட்டியலிட முடியுமா? எப்படி உணர்கிறீர்கள் அப்படிங்கிறத நம்ம இப்ப கான்வர்சேஷன்ல பார்க்கலாம். நம்ம வைண்ட் அப் பண்ணிட்டு இன்னொரு 10 minutes நம்ம வந்து எல்லாரும் அவங்களோட புரிதலை சொல்றதுக்கு நமக்கு அவகாசம் கொடுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர். மாதாஜி படிக்கிறீங்களா? உமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ப்ளீஸ் படிங்க சார், ப்ளீஸ். யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ, எங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அதாசாரணமாக வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனூர்தரஹ தத்ர ஸ்ரீர் விஜயோ போதே திருவாணி தீர்மதிர்மம. அதாவது யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கிறாரோ, எங்கெல்லாம் வில்லாளியான அர்ஜுனன் இருக்காரோ, அங்கெல்லாம் வந்து நிச்சயமா செல்வமும் வெற்றியும் வலிமையும் நியாயமும் இருக்குங்கிறது என்னோட அபிப்பிராயம்னு சொல்லி இங்க அவர் கன்க்ளூட் பண்ணியிருக்காரு. ஏன் அப்படி? அர்ஜுனன் வந்து போர் வீரன். அர்ஜுனன் ரதத்துல யார் இருக்கிறாங்க? நம்ம பார்த்த சாரதியா பகவான் ஸ்ரீகிருஷ்ணரே இருக்காரு. சோ பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இருக்காரு. அந்த ரதத்துல வந்து ஆஞ்சநேயர் இருக்காரு. அந்த கொடியில ஆஞ்சநேயர் இருக்காரு. அந்த ஆஞ்சநேயர் இருக்கும்போது அவரு
பக்தரான ராமர் கூடவே வரார். ராமர் வரும்போது கூடவே லக்ஷ்மியும் வராங்க. ஸோ இது எல்லாமே கலந்த காம்பினேஷனா இருக்கு. ஸோ இவங்க இருக்கிற இடத்துல நமக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வம், வெற்றி எல்லாமே நிச்சயம் அப்படிங்கிறாங்க. ஸோ பலம், வலிமை எல்லாமே இருக்கும். மொத்தத்திற்கும் ஒரு இருப்பிடம். இவங்க அர்ஜுனனும் கிருஷ்ணரும் இருந்தா எல்லாமே இருந்த மாதிரி. ஸோ சஞ்சயனோட முடிவை இங்க சொல்றாங்க, கிருஷ்ணரையும் அர்ஜுனனையும் தோற்கடிக்கவே முடியாது. உங்கள் வெற்றிக்கு நம்ம போய் வெற்றி பெறதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா அவங்க ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் எங்கெல்லாம் கிருஷ்ணர் அர்ஜுனர்கள் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் செல்வமும் வெற்றியும் அசாதாரண வலிமையும் நியாயமும் இருக்கும்னு சொல்றாங்க. எத்தனையோ ஈஸ்வரா கிருஷ்ணான்னு சொன்னாங்க இல்லையா? அதனால கிருஷ்ணன் இருக்கிற இடத்துல எல்லாம் அந்த வலிமை இருக்கு. அதான் இங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. மகாமந்திரம் இது கனெக்டிங் டிவைஸ். பகவான் கூட நேரடி தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு கனெக்டிங் இது எக்யூப்மெண்டா இருக்கு. நம்ம இது மூலமா பகவான் கூட நேரடியே பேச முடியும். போக போக அந்த டேஸ்ட் கிடைக்கும். ஸ்டார்டிங்ல ஹரே கிருஷ்ணா ராமங்கிறது தெளிவா நம்ம எல்லா நேரங்களிலும் உச்சரிக்கும் போது நமக்கு பகவானுடைய அந்த கனெக்ஷன் கிடைக்குது. இது புரிந்தவங்க நிறைய பேர் புரிஞ்சுருக்காங்க. அதன் மூலமா அந்த கிடைத்த அந்த ஞானத்தை எல்லாருக்கும் அவங்க பக்தியில கொடுத்திருக்காங்க. பார்க்கலாம். சோ இந்த 18வது சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோங்கிறத ஒரு சின்ன ரீகேப் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. பகவத்கீதை 18th சாப்டர், இந்த கண்ணோட்டம்னு போட்டிருக்கலையே பிரபு, அது. ஃபர்ஸ்ட் பார்ட் கர்மம் மற்றும் ஞான யோகத்தின் சுருக்கத்தை பார்த்தோம். அதுல அர்ஜுனோட சந்தேகம், சந்நியாசமா தியாகமா எது உயர்ந்தது, அப்படி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. சோ நம்ம செயலை விடக்கூடாது, செயலுக்கான பலனை விடணும், அதுதான் தியாகம் அப்படிங்கிறது பகவான் உறுதியா சொல்லியிருக்காரு. ஸோ பகவானுடைய கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இறுதியான கருத்து, அந்த செயல்பாடுகளுக்கெல்லாம் யாரு அஞ்சு காரணிகள் பார்த்தோம். உடல், செய்பவர், புலன்கள், நம்ம புலன்கள் தேவைப்படுது, முயற்சி தேவைப்படுது, அது கூடவே பரமாத்மாவும் தேவைப்படுதுங்கிறத பார்த்தோம். அடுத்தது 2வது பாட்டுல முக்குணங்கள் எப்படி ஆதிக்கம் செலுத்துறது, முக்குணங்களோட விளைவுகள் என்ன, அதனோட முடிவு என்ன, முக்குணங்களோட விளைவினால ஞானம், புரிதல், செயல், உறுதி, மகிழ்ச்சி 3 குணங்களுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு எப்படி எல்லாம் அது செயல்பாடுகள் நடக்குங்கிறத பார்த்தோம். செயல்படுபவர்களிலே பக்குவமானவர் யாருங்கிறத பார்த்தோம். 41ல இருந்து 55 ஸ்லோகம் வரைக்கும். சமுதாய வர்ணங்கள் 4 சமுதாய வர்ணங்களை பார்த்தோம். அதனோட கடமைகள் என்னங்கிறத பார்த்தோம். சோ பரமனை அடைவது, அந்த தூய பக்தி தொண்டு மூலமா பரமனை அடைவது எப்படின்னு பார்த்தோம். செயல்படுவதன் மூலம் பக்குவம் அடைதல், பக்தி யோகத்துல அது கண்ட்ரோல் பண்ணப்படுது. அடுத்தது பகவானுடைய அன்பு எப்படி இருக்கணும், நம்பிக்கையின் ஒரு புலி, அது பின்பற்றுதல், பக்குவம், பின்பற்றாதிருத்தல், தொலைத்தல். ஸோ இதெல்லாம் எப்படி பின்பற்றதுனால எப்படி பக்குவம் கிடைக்குது, பின்பற்றாம இருந்தா எதெல்லாம் தொலைக்க போறோம், இதெல்லாம் நம்பிக்கையினால நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது கிருஷ்ணர்கிட்ட மட்டுமே சரணடைகிறது என்னங்கிறது உன்னத அமைதி, மிக உயர்ந்த ஞானம். இது நித்திய தாமத்துக்கு போலாம், கோலோக பிருந்தாவன்கிற அந்த கிருஷ்ணரோட இருப்பிடத்துக்கு நம்ம செல்லலாம். பாவ விளைவுகளிலிருந்து விடுதலை கிடைக்குது அப்படிங்கிறத இங்க பாக்குறோம். ஓம் தத் சத். வாஞ்சா கல்பத்ருப்யச்ச கிருபா சிந்துப்யேவச்ச பரிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद के जय, जगत गुरु श्रील प्रभुपाद के जय, नामाचार्य हरिदास ठाकुर के जय. All glories to the assembled devotees, all glories to the Gaura Nityananda. Hari Bol, Hare Krishna. Thank you Prabhu. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உங்க மூலமா நான் கிருஷ்ணரை இன்னும் கொஞ்சம் புரியறதுக்கு எனக்கு வழிகாட்டியா இருந்திருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் என் இதயபூர்வமான நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு தடவை படிக்கும் போதும் ஒவ்வொரு விதமான அற்புதங்கள் நடக்குது. ஸோ நம்ம இன்னும் தெளிவுபடுத்திக்கிறதுக்கு இது ரொம்ப வாய்ப்பா இருந்தது. ஸோ இந்த வாய்ப்பை நமக்கு அமைச்சு கொடுத்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் ஐஸ்கான் டெம்பிள், பெங்களூர்
பெங்களூருக்கு. அந்த டெம்பிளுக்கு நம்ம நன்றி செலுத்திக்கிறோம். அந்த டெம்பிள் மூலமா எத்தனையோ பேர் கனெக்ட் ஆகுறாங்க. மார்னிங் வந்து மங்களாரத்தில ஒரு 900 பேர் மெம்பர்ஸ்க்கு மேல ஜாயின் ஆகுறாங்க. ஸோ எல்லாரும் மங்களாரத்தி அட்டன் பண்றாங்க. நிறைய கிளாஸஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. எல்லாருக்கும் அவங்க ஸ்லாண்டிங்க்கு தகுந்த மாதிரி கிளாஸஸ்கள் கொடுக்கப்படுது. எல்லாருமே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து நீங்க வந்து உங்களுடைய முயற்சிகளையும் பொறுமையும் பாராட்டி நாங்க வந்து நன்றி சொல்லிக்கிறோம். நீங்க வந்து லெவல் 1 முடிச்சு லெவல் 2 வரைக்கும் வந்துருப்பீங்க. நீங்க மேற்கொண்டு முன்னேறி இந்த பக்தி சாஸ்திரி அந்த அந்த தளத்துல உயரணும், அந்த சர்டிபிகேட்டும் நீங்க வாங்கலாம். நீங்க இதை மேற்கொண்டு கண்டினியூ பண்ணணும்னு கேட்டுங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம இப்போ வந்து நம்ம உங்களோட பகிர்தல் இருந்தா ஃபர்ஸ்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கொஸ்டின்ஸ் இருந்தாலும் நம்ம டிஸ்கஷன் பண்ணலாம். ஸோ யாருக்கு எப்படி இருந்தது இந்த இந்த கிளாஸ், இது மூலமா என்ன ஏதாவது கிடைச்சுதா, டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன பக்தி, ஒரு துளிர் விட்டு இருந்தா கூட நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஸோ உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க ஷேர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. உங்க கூட பகிர்ந்துக்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சி. அதுக்காக வந்து ஷேர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா.